ஹாய் வியூவர்ஸ், திஸ் இஸ் ஆஃபியா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் இங்கே அதுவும் ஸ்பெஷலாக இன்றைக்கி உங்கள் கூட இருக்கும்போது இன்னும் ஹாப்பியாக இருக்கேன். நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த ஹாஃபியோட ஸ்பெஷல் லவ் அண்ட் ஹாய். நம்மளுக்கு எப்போவுமே இந்த முருங்கைக்காய், முருங்கைக்கீரை கடையில் வாங்குறத விட பக்கத்துலேயே எல்லாரோட வீட்லேயும் முருங்கை மரம் இருக்குது. கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இந்த வாட்டியும் நான் ஆன்ட்டிக்கிட்ட ஃபோன் பண்ணி முருங்கைக்கீரையும் முருங்கைக்காவும் வேணும்னு கேட்டிருந்தேன். ஆன்ட்டியும் வா, நான் வந்து உனக்கு பறித்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் சரி வாங்கிட்டு வரலான்னு கிளம்பிட்டேன். நம்ம வீட்டுக்கு வெளியே ஸ்ட்ரீட் டாக் வந்து குட்டி போட்டிருக்கு. மழையில் பாவம் ரொம்ப அல்லல் படுது. எனக்கு டாக்னாலே ரொம்ப பயம். அதுவும் இந்த குட்டி டாக் பார்க்கும்போதும் க்யூட்டாக இருக்குது. ஆனால் அது பண்ணுற சேட்டைங்கள்லாம் எனக்கு சுத்தமாக ஆகவே ஆகாது. சும்மா வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு போய் கிட்ட நிற்கிறேன். எதுக்கோ கண்ணு தெரியாதுன்னு பார்த்தா எல்லாம் வீடியோ பின்னாடி அது கேமரா பார்த்து ஓடி வருதுங்க. ஐயையோ, இது வேலைக்கு ஆகாது, பெரிய டாக் வந்துச்சுன்னா நம்மள அவ்வளோதான் சொல்லிட்டு கொஞ்சம் கிளிப் மட்டும் எடுத்துகிட்டு நான் கிளம்பிட்டேன். அங்கே போனால் வாத்து, கோழின்னு நிறையா இருக்கும் எப்போவுமே. இந்த வாட்டி வாத்து பார்க்க அழகாக இருந்துச்சு. ஆனால் நான் என்னோடய ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டேன். எப்போவுமே வீடியோக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு ஃபோன் இருக்குது. அந்த கேமராவில் எடுக்காமல் என்னோடய மொபைல் குவாலிட்டி அவ்வளோவா நல்லா இருக்காது. அதில் ஓரளவுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் பார்க்க நிச்சயமாகவே நேரில் பார்க்க அப்படி கொடுத்து வச்சுருக்கணும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி, முடிஞ்ச வரைக்கும் இந்த மொபைலே கொஞ்சம் எடுப்போன்ட்டு எடுத்தேன். ஆனால் அந்தளவுக்கு நல்லா இல்லை தான். சும்மா சின்னதாக கிளிப்பிங் ஆட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் முருங்கைக்கீரை வாங்க மாட்டாங்க. அதை ஆஞ்சி க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு சோம்பேறித்தனம். மோஸ்ட்டாக வந்து முருங்கைக்கீரை நான் வெளியே வாங்க மாட்டேன். இந்த மாதிரி வீட்டு பக்கத்தில் மரம் இருக்கிறதுனால இவங்ககிட்டயே நான் வாங்கிக்கிறது. வாங்கிட்டு இந்த ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். நியூஸ் பேப்பர் விரித்து நல்ல ஒரு தடிசாக 2-3 லேயர் இருக்கிற நியூஸ் பேப்பர் கூட எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையை வாங்கிட்டு வந்ததுமே அதை பக்காவாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அலசலாம் கூடாது. இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் போட்டு நல்லா பொட்டலம் மாதிரி மடித்து இது மாதிரி ஒரு பாக்ஸில் வச்சிங்கன்னா 20 இல்லை 25 டேஸ் கூட அந்த இலை அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சீரியஸாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ நல்லா வச்சு எதுக்கு சாப்பிட போகிறோம் அப்படிலாம் கேட்காதீங்க. எப்பவுமே முருங்கைக்கீரைங்க கிளை உடஞ்சிச்சின்னா நிறைய கொடுத்துருவாங்களா, அப்போ ஒரே டைமில் நம்ம செய்ய முடியாது இல்லையா? அப்போ இந்த மாதிரி வாங்கிட்டு நான் பேப்பரில் வச்சுப்பேன். அப்பப்போ வீக்லி ட்வைஸ் நீங்கள் 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் கூட செஞ்சு சாப்பிடலாம். முருங்கைக்கீரை மட்டும் டெய்லி கூட எடுத்துக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் இந்த ஆக் வந்து நான் எங்கேயும் பார்க்கல. ஒரு டைம் வந்து கீரை கொடுக்குறப்ப வீட்டில் சுத்தமாக கவரே இல்லை ஸ்டோர் பண்ணுறதுக்கு. அப்போல்லாம் இந்த மாதிரி பாக்ஸ்லலாம் போட்டு வைக்க மாட்டேன். கவர் தான். கவர் இல்லைன்றதுனால நியூஸ் பேப்பர்லேயே அன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டோம். நியூஸ் பேப்பரில் வச்சு ஆஞ்சி அவசரத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் அதிலேயே பொட்டலம் கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இத்தனைக்கும் நான் அதை கவர்லலாம் எதுவும் வைக்கல. அப்படியே பொட்டலம் கட்டி இந்த வெஜிடபிள் போடுற பேஸ்கெட்டில் வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில். அது வச்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 டேஸ் நான் கிட்டத்தட்ட மறந்துட்டேன். கீரை வாங்கி இந்த மாதிரி வச்சதே நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா அந்த கீரை அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. என்னாலேயே நம்பவே முடியல. அதுக்கப்புறம் எடுத்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன். செம்ம டேஸ்ட்டு. நார்மலாகவே இந்த முருங்கைக்கீரை எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க எல்லாரோட மரத்து முருங்கைக்கீரையுமே டேஸ்ட்டுக்கு பஞ்சமே கிடையாது. செம்ம சூப்பராக இருக்கும். அந்த 10 டேஸ்க்கு அப்புறம் செஞ்சது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அன்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் முருங்கைக்கீரை மட்டும் கிடையாது, நான் எந்த கீரை வாங்கினாலுமே, ஏன்னா எங்களுக்கு வந்து கீரை வந்து எப்போவுமே மீதி தான் ஆகும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்டா ஒரு 3 வாட்டி 4 வாட்டி சாப்பிட்டுக்கலாம். ஒரே டைம் வந்து அது குழம்பு வச்சா வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ இந்த மாதிரி நான் பேக் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இதை நான் எதில் ஃபாலோ பண்ணியிருக்கேன்னா முருங்கைக்கீரையில் பண்ணியிருக்கேன். ஒரு முறை மருதாணி இலை ஊரில் இருந்து கொடுத்து அனுப்புனாங்க. மருதாணி இலையும் இதே மாதிரி பேப்பரில் போட்டு தான் எடுத்து வச்சேன். அந்த இலையும் கிட்டத்தட்ட வந்து எத்தனை நாள் இருக்குது அப்படின்றது செக் பண்ணுறதுக்காகவே நான் வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட 1 மந்த் அந்த மருதாணி இலை சூப்பராக ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. அதோடு இந்த டிப்ஸை எப்போயாச்சும் யார்கிட்டையாச்சும் சொல்லணும்னு தோணுச்சு. இந்த தடவை வீடியோவில் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக முருங்கைக்கீரை வாங்கினீங்க அப்படின்னா மற்ற எல்லா கீரையும் கூட நம்ம அவசரமாக பண்ணிவிடுவோம். முருங்கைக்கீரை மட்டும் 1000க்கு ஒரு பக்கம் சோம்பேறித்தனப்படுவோம். 2வது அப்புறமா ஆஞ்சிக்கலாம் அப்படின்னு கூட நம்ம பிளான் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி பேப்பரில் கூட ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட உங்கள் ஃப்ரீ டைமில் கூட ஆஞ்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் நான் அந்த மாதிரி பண்ணதில்லை. இந்த மாதிரி தான் எப்போவுமே ஃபாலோ பண்ணியிருக்கேன். வாங்கிட்டு வந்ததுமே க்ளீன் பண்ணிவிடுவேன். க்ளீன் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருவேன். ஆனால் அலசலாம் கூடாது. அலசுறதுக்கு முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் சமைக்கும் போதும் அப்போ அந்த டைமில் எடுத்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க.
ஷார்ட்ஸ் வீடியோலேயே சொல்லியிருப்பேன் தங்கச்சிங்க எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. அவங்க இருக்கும்போதுமே கொஞ்சம் இந்த கிச்சன் கிளீனிங் ஒர்க்கை பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே தனியாக தான் பண்ணுவேன். தனியாக தான் நானும் ஹஸ்பண்ட் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் கிச்சன் கிளீனிங் பார்த்திங்கன்னா 3 டேஸ் ஆகும். ஒரு நாள் ஃபுல்லாக கிச்சன்லேருந்து எல்லா ஐட்டம்ஸும் எடுத்து வெளியே வைப்போம். ஹாலில் வச்சுருவோம். அன்றைக்கி டே ஃபுல்லாக ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். அடுத்த நாள் கிச்சனை வந்து ஃபுல்லாக கழுவிடுவோம். கழுவிடுவோம்லாம் சொல்லக்கூடாது. குளிப்பாட்டியே விட்டுருவோம் கிச்சனை ஃபுல்லாக. ஒரு நாள் நல்லா குளிப்பாட்டி விட்டுட்டு அடுத்த நாள் ஃபுல்லாக அதை காய வைப்போம். அதுக்கு அப்புறமா தான் நாங்கள் அடுக்கவே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு 3 டேஸ் கிட்ட எங்கள் கிச்சனும் காலியாக தான் இருக்கும். இந்த மாதிரி தான் எப்போவுமே டீப் கிளீனிங்கிறது அப்படி தான் நடக்கும். ஆனால் இந்த தடவை வந்து ஏன்னா நார்மலாக க்ளீன் பண்ண ஒரு கிச்சன் தான். சரி சும்மா வந்து பேப்பர் மட்டும் மாற்றலாம் அப்படின்ட்டு நான் டிசைட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சேன். தங்கச்சிங்களும் இருக்கிறதுனால நம்ம இது கையோடு முடிச்சிடலான்னு பார்த்தேன். இந்த தடவை எனக்கு நியூஸ் பேப்பர் கிடைக்கல. நான் நியூஸ் பேப்பர் தான் வைப்பேன். இதுக்குன்னு நான் செலவு எதுவும் பண்ண மாட்டேன். நியூஸ் பேப்பர் தான் வைப்பேன். ஸ்டிக்கரிங் கூட ஒட்டினது கிடையாது. ஆனால் இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து குக்கிங் சேனல். இந்த சேனல் வந்து ஃபஸ்ட்டு வந்து குக்கிங்காக தான் இருந்துச்சு. குக்கிங் பண்ணும்போதும் அப்போ இந்த வால்பேப்பர்லாம் நான் நிறையா வாங்கி வச்சுருந்தேன். பேக்ரவுண்டுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் அதை யூஸ் பண்ணவே இல்லை. ஒரு டைம் நான் அதை யூஸ் பண்ணலான்னு நினைக்கிறப்போ நம்ம இது ரெண்டலில் இருக்கோம். எப்போ காலி பண்ணுவோன்னு தெரியாது. எதுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு யோசித்து நான் எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் நான் இது வரைக்கும் எதுவுமே அதை யூஸ் பண்ணதே கிடையாது. எல்லாமே வந்து நார்மலாக ₹100 ₹200 அந்த மாதிரி ரேட் கூட கிடையாது. நான் கொஞ்சம் குக்கிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போதும் மற்ற ஐட்டம்ஸ்க்குலாம் நான் அவ்வளோவா செலவு பண்ணலை. இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஐட்டம்ஸ்க்கு மட்டும் நான் கொஞ்சம் அதிகமாகவே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு ரெண்டல் வீடுன்னு அடிக்கடி ஞாபகம் வர்றதுனால நான் எதுவுமே யூஸ் பண்ணலை. இப்போ செல்ஃப்க்கு எனக்கு நியூஸ் பேப்பர் கிடைக்கல. வேறு வழியே இல்லாமல் இதை தான் கொஞ்சம் எடுத்து வைக்கிற மாதிரி இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா வால்பேப்பர் தான். பிளாக் கலர் ப்ளைன் வால்பேப்பர் வாங்கியிருந்தேன். அதை வந்து ஸ்டிக்கர் பிரிக்காமல் அப்படியே மடித்து செல்ஃபில் வச்சுருக்கேன். ஆனால் ஷெல்ஃபில் இதை மடித்து வச்சதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பயம் வந்துடுச்சு ஹஸ்பண்ட் மேலே. ஏன்னா வந்து ஸ்டிக்கர் வந்து நான் கட் பண்ணிட்டேன். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான் இந்த செல்ஃப் சைஸ்க்கு வந்து கட் பண்ணியிருக்கேன். அகலமும் சரி நீளமும் சரி ரொம்ப பெருசு. நான் இந்த செல்ஃப் சைஸ்க்கு கரெக்டாக மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் வந்து அதை மடித்து தான் வச்சுருக்கேன். சரி ரொம்ப சின்னதாக கட் பண்ணால் நல்லா இருக்காது. கொஞ்சம் தடிசாக இருக்கணுன்றனால அந்த கார்னரெல்லாம் கொஞ்சம் மடித்து அதுக்கப்புறம் வச்சுருக்கேன். அதனால் எனக்கு கொஞ்சம் பயம் வேஸ்ட் ஆக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாரோ. ஏன்னா சிங்கமுத்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் இல்லையா? வந்ததுமே நானே கூட்டிகிட்டு போய் காட்டிட்டேன். நான் இதை தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் திட்டுவாருன்னு பார்த்தா, "இதை ஏன் நீ இப்படி பண்ணியிருக்க? இதை எடுத்து ஸ்டிக்கராகவே நீ ஒட்டிடலாம்ல பேசாம" அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் சொன்னேன், "ஸ்டிக்கர்லாம் ஒட்டி அதுக்கப்புறம் அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. எதுக்கு ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணுவோம். இது பெஸ்ட்டாக வந்துச்சு எத்தனை நாள் வருதுன்னு பார்ப்போம். இல்லைன்னா நான் நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணலாம்" அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அவர் திட்டாதது எனக்கு கொஞ்சம் பயங்கரமாகவே சந்தோஷமாக இருந்துச்சு. செல்ஃபில் ஜஸ்ட்டு தொடப்பம் வச்சு எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு ஒரு துணியை வச்சு லைட்டாக தொடச்சி தான் அது மேலே இந்த பேப்பர் வச்சு அதுக்கப்புறம் என்னோடய எல்லா ஐட்டம்ஸும் நான் அடுக்கிட்டேன். செல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு பல்லி வந்துடுச்சு. பல்லி இருக்கும். நான் பல்லிக்கு பயப்படுற ஆள்லாம் கிடையாது. நீங்கள்லாம் பல்லிக்கு பயப்படுவீங்களான்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பல்லி என்ன தான் நீங்கள் தெத்தி விட்டாலும் எதாவது ஒன்றாவது வந்துட்டு தான் இருக்கும். அதனால் எனக்கு அது பயமே போயிடுச்சு. என்னோடய கிச்சனே வந்து கொஞ்சம் சின்ன கிச்சன் தான். அதனால் நான் ஐட்டம்ஸ்லாம் அதிகமாக வாங்கி வச்சது கிடையாது. ஆனால் கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பொருள் எடுக்க வந்துட்டே இருக்குது. இதில் என்ன ஒன்றுனா நிறைய அங்கங்கே எப்போயாச்சும் யாராவது கேஷ் கொடுத்தாங்கன்னா, எப்பயாவது ஏதோ ஒரு ஞாபகத்தில் கிச்சனில் அங்கங்கே நான் சொருகி வச்சுருப்பேன் போல். இந்த காயின்லாம் பார்த்திங்கன்னா நான் ஒரு டப்பாவில் போட்டு வைப்பேன். ஆனால் கொஞ்ச நாள் அந்த டப்பா எங்கேன்னே எனக்கு தெரியாமல் இருந்தது. சடனாக மேலே வச்சுருக்கேன். என் ஹைட்டுக்கும் மீறி வச்சுருக்கேன் போல் மேலே செல்ஃபில். எடுத்ததும் டமான்னு கீழே விழுந்துச்சு. விழுந்து அவ்வளோ காயின்ஸ் இருக்குது. எனக்கு இந்த காயின்ஸ் சேர்க்குற பழக்கம் இருக்குது. நான் கிச்சனில் மட்டும் இல்லை, அங்கங்கே நீங்கள் எங்கே பார்த்தீங்கனாலும் எங்கள் வீட்டில் அங்கங்கே நான் காயின்ஸ் எடுத்து வச்சுட்ருப்பேன். ஆனால் ஒரு நாள் கூட அதுலேருந்து காயின்ஸ் எடுத்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். அது சும்மா பேலன்ஸ் இருக்க எல்லா அமௌண்ட்டும் எடுத்து அங்கங்கே எங்கேயாவது வச்சுருது. இந்த பழக்கம் உங்கள் யாருக்காவது இருக்கான்றதை சொல்லுங்கள். அதேமாதிரி வச்சுருவேன். ஆனால் ஞாபகம் மறந்துடுவேன். எங்கே என்ன வச்சேன்னு எனக்கே தெரியாது. நிறைய வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே இப்படி தான் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் ஒரு விஷயத்த மட்டும் நான் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். என் வீட்டில் நீங்கள் எங்கே என்ன க்ளீன் பண்ணாலும் கண்டிப்பாக ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட்டை எடுத்துடலாம். லாஸ்ட் டைம் வந்து ரூம் க்ளீன் பண்ணும்போதுன்னு நினைக்கிறேன். ரூம்னா மாஸ்டர் பெட்ரூம் இல்லை, இன்னொரு சின்ன பெட்ரூம் இருக்குது. அதை க்ளீன் பண்ணும்போது ஒரு 6000 கிட்ட ஒரு அமௌண்ட் எடுத்தேன். கிட்டத்தட்ட வந்து அந்த ரூம் வந்து ஒரு வேஸ்ட் பொருள் போடுறதுக்கு இப்படி தான் நான் வச்சுருப்பேன் அவ்வளோவா அந்த டைமில். இப்போ வந்து அதை பக்காவாக க்ளீன் பண்ணி அதை வேறு ஒரு பர்பஸ்க்காக வச்சுருக்கிறது. ஏன்னா என்னோடய டெய்லரிங் மிஷின் எல்லாமே அங்கே அந்த ரூமில் தான் இருக்குது. ஆனால் அப்போ க்ளீன் பண்ணுறப்ப
ஒரு 6000 ஒரு அமௌண்ட் எடுத்தேன்னு நினைக்கிறேன். சரியா அமௌண்ட் ஞாபகம் இல்லை. அப்போ சொன்னேன், நம்ம வீடு அது ஹஸ்பண்ட் சொல்லுவார், இனிமேல் வீடு க்ளீன் பண்ணணும்னா சொல்லு நானும் வரேன் அப்படின்னுவார். எதுக்கு அமௌண்ட் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்கா. என் வீட்டில் எப்போ வந்தாலும் அந்த மாதிரி கிடைக்கும். நம்பி யார் வேணால் என் வீட்டுக்கு ஏதாவது ஒர்க் பண்ண வரீங்கன்னா தாராளமாக வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா நான் தாராளமாக நீங்கள் ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆளாளுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாங்க. அதனால வந்து ஷெல்ஃப் வந்து சீக்கிரமாவே வேலை முடிஞ்சிச்சு. அதோட கையோட கவுண்டர் டாப்பும் கிளீன் பண்ணிடலாம். நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்பதான் கவுண்டர் டாப் கிளீன் பண்ண ஆரம்பிச்சேன். எல்லாருக்கும் டிஃபன் வந்து நான் பண்ணிட்டேன். தோசை, சட்னி, அப்புறம் மதியம் வச்சது கொஞ்சம் மீதி இருந்துச்சு. அத வச்சு எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து கிச்சன் கவுண்டர் டாப் கிளீன் பண்ண ஆரம்பிச்சேன். ஆனா நானும் ஹஸ்பண்டும் இன்னும் சாப்பிடல. எல்லாம் கிளீனிங் ஒர்க் முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் கொஞ்சம் லேட்டா வருவாங்க இன்னைக்கு. வந்ததுக்கப்புறம் சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு, அப்புறமா எனக்கு மட்டும் தோசை சுட்டுக்கலான்னு எடுத்து வச்சிருக்கேன். கிச்சன் கவுண்டர் டாப் நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுவேன். நான் நார்மலா நம்மளோட விம் லிக்விட் இருக்கு இல்லையா, அதை போட்டுட்டு ஸ்க்ரப் வச்சு எல்லாத்தையும் தேய்ச்சி விட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டு நல்லா வைப் பண்ணி எடுத்துருவேன். இதுக்குன்னு நான் எதுவும் லிக்விட் மாதிரி அந்த மாதிரி எதுவும் வச்சுக்கல. எனக்கு இதுவே வந்து ரொம்பவே கன்வீனியன்ட்டாக இருக்குது. அதனால் நான் இதையே எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கிறேன். அடுப்பு வந்து எப்பவும் பிரச்சனை இல்லை. டெய்லி அதை கழுவிட்டே இருப்பேன். டெய்லி அடுப்பு வந்து நம்ம அடுப்பு கழுவிடுவோம். இன்றைக்கி பாத்திரம் கழுவும் போதுமே தங்கச்சி தான் இன்றைக்கி பாத்திரம்லாம் ஃபுல்லாக வாஷ் பண்ணாங்க. அப்போவே கையோட அடுப்பு க்ளீன் பண்ணதுனால நான் அதை வீடியோ ஷூட் பண்ண முடியல. ஜஸ்ட் அந்த கவுண்டர் டாப் அதோட வால் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு, அடுப்பு மட்டும் கொஞ்சம் தண்ணி பட்டுருச்சு. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் துணியில் தொடச்சி எடுத்துக்கிட்டேன். என்னோட கவுண்டர் டாப் பார்த்தீங்கன்னா, வீக்லி ஒன்ஸ், ட்வைஸ் அந்த மாதிரி க்ளீன் பண்ணுற அப்படிலாம் கிடையாது. டெய்லி ஒர்க் முடிஞ்சிச்சுன்னா, டெய்லி இந்த ஒர்க் எப்போவுமே இருக்கும். கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது. ஏன்னா, எனக்கு ஒரு சின்ன கவுண்டர் டாப் தான். இந்த பக்கம் அடுப்பு இருக்குது அப்படின்னா, அதுக்கப்புறம் ரைட் சைடில் ஒரே ஒரு அந்த ஒரு இது மட்டும் தான் இருக்குது. எதுனாலுமே அங்கே தான் யூசேஜ் இருக்கிறதுனால டெய்லி அது வாஷ் பண்ணால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். இல்லைனா ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு பிடிக்காது. எனக்கு கொஞ்சம் இந்த ஒசிட்டி ப்ராப்ளம் இருக்குது. ரொம்பலாம் இல்லை. கிச்சனில் மட்டும் எனக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கணும். இல்லை அப்படின்னா எனக்கு காலையிலே வரும் இல்லையா, அது ஒரு மாதிரி கொமட்ட ஆரம்பிச்சிரும். நான் ஏதாச்சும் இன்னும் சொல்லப்போனால் இந்த ஃபிஷ்லாம் வறுத்து முன்னாடி நாள் நைட்டு வறுத்து அது அடுத்த நாள் நான் அந்த ரூம்குள்ளே போகவே மாட்டேன். எனக்கு கொமட்டிக்கிட்டே இருக்கும். ஒன்று ஃபஸ்ட்டே அது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அதை த்ரோ பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு அது இருக்கும். ஒரு டைம் இது மாதிரி தான் வீட்டில் ஐயோ நான் கதை ஆரம்பித்தேன் எதாவது சொல்லிகிட்டே போயிடுவேன். வேணாம் இதுக்குன்னு ஒரு டாபிக் வரும். அந்த டைமில் பேசிக்கலாம். அவ்வளோதான், கவுண்டர் டாப் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சாச்சு. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு இருந்தது பார்த்தீங்களா, அதை அப்படியே டோட்டலாக மாற்றிட்டேன். மிக்சிலாம் கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்துட்டேன். எனக்கு டீ சக்கரை போடுற எல்லா ஐட்டம்ஸும் இந்த பக்கம் கொண்டு வந்துட்டேன். நான் கொஞ்சம் கிறுக்கின்னு சொல்லிக்கலாம். அடிக்கடி இப்படி தான் மாற்றிக்கிட்டே இருப்பேன். நான் மட்டும் இல்லை, நீங்களும் யாராவது இப்படி தான் இருப்பீங்க. ஒரு மாதம் ஒரு மாதிரி இருக்குது கிச்சன் அப்படின்னா, இன்னொரு மாதம் வேறு மாதிரி இருக்கும். இந்த டைமில் நான் அரேஞ்ச் பண்ணியிருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு 1 இயர்க்கு முன்னாடி இதே மெத்தடில் தான் என் கிச்சன் இருந்தது. அப்போ இப்படி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் ரீசெண்டாக மாற்றினேன். மறுபடியும் எனக்கு ஃபஸ்ட்டு இருந்ததே ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்ததுனால நான் அதுக்கே போயிட்டேன். அதனால் இந்த வாட்டி எல்லாம் பண்ணது எல்லாமே 1 இயர்க்கு முன்னாடி என் கிச்சன் எப்படி இருந்ததோ அதே செட்டப்பில் இந்த வாட்டி வச்சுருக்கேன். சக்கரை, டீ தூளெல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக இது ஒரு புதுசாக ஒரு கண்டெய்னர் டிமார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். டிமார்ட்டில் நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பாட்டில் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி வீட்டில் நிறைய இருக்குது. ஆனால் இந்த ஷெல்ஃபில் அடுக்கக்கூடாது. நான் அது எல்லாமே வாங்கி சேர்த்து வச்சுருக்கேன். நல்ல ஒரு கிச்சன் எனக்கு என்றைக்கு கிடைக்குதோ அப்போ வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இது ஓப்பன் ஷெல்ஃப் தான். இங்கே வந்து நான் கிளாஸ் ஜார்லாம் வச்சேன் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பூனை வந்து வர ஆரம்பிச்சிடும். அப்போ எனக்கு ஒரு பயம், இந்த மாதிரி கிளாஸ் ஐட்டம்ஸ் ஏதாச்சும் தள்ளி விட்டுச்சுன்னா அது வேஸ்ட் ஆகிடுமே அப்படின்றதுக்காக நான் அந்த பூனையை விட நான் வீட்டில் ஒரு பூனையை வச்சுருக்கேன். என் ஹஸ்பண்ட் தான் நைட்டில் போய் எதையாச்சும் உருட்டிக்கிட்டு இருப்பார், சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு. அவருக்குன்னு தனியாக ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வச்சுருக்கேன். அதுவும் இல்லை அப்படின்னா கிச்சன் ஐட்டம்ஸில் அவர் சாப்பிட்ற நான் ஒரு 4 ஐட்டம் இருக்கும். இந்த வேர்க்கடலை, உடச்ச கடலை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, இதெல்லாம் நான் அப்போல்லாம் ஷெல்ஃபில் அது ஒன்று தானே, அதனால் அங்கே தான் வச்சுருப்பேன். எதையாவது எடுக்கிறேன்னு போயிட்டு எதையாவது தள்ளி விட்டு வந்துடுவார். சம்டைம்ஸ் எடுத்தாருன்னா ஓப்பன் பண்ணிவிடுவார், ஆனால் க்ளோஸ் பண்ண மறந்துடுவார். அதனாலேயே நான் அவரை நம்பி கிளாஸ் ஜார் எதையுமே அங்கே வைக்கிறது கிடையாது. இந்த வாட்டி டீ சக்கரை போட்டு வைக்கிறதுக்கு மட்டும் வைக்கலாம் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். ஆனால் நிறைய ஐட்டம்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். நிறைய கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி எனக்கு பிடிக்கும். நல்ல கிச்சன் கிடச்சா அந்த டைமில் நான் அரேஞ்ச் பண்ணுறேன். அப்போ என்னோடய ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுவேன்.
ஐயோ! அதுக்காக இந்த கிச்சன் எனக்கு நல்லா இல்ல, நான் பிடிக்கல அப்படின்ற மாரி சொல்லல. இது எனக்கு புடிச்ச கிச்சன் தான். இந்த கிச்சன் காம்பேக்ட்டா கரெக்ட்டா இருக்கு. ரொம்பலாம் சின்னது கிடையாது. கரெக்ட்டான ஒரு கிச்சன் சைஸ் தான். எல்லாருக்கும் ஒரு ட்ரீம் இருக்கும்ல, எப்படி இருக்குன்ட்டு. அந்த மாரி வகையில நான் சொல்ல வந்தேன். மத்தபடி இந்த கிச்சன நான் குறை சொல்லல. எந்த கிச்சனா இருந்தாலும் நாம வச்சிருக்கிற அந்த ஒரு வேல தான் வந்து எல்லாமே அழகா இருக்கும். அது மட்டும் எப்பவுமே கரெக்ட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சில ஐட்டம்ஸ் ஓப்பன் ஷெல்ஃபா இருக்கிறதுனால வைக்கிறதுக்கு கொஞ்சம் பயம். நம்ம நல்ல காசு குடுத்து வாங்குறோம். ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து கம்மி ரேட்லாம் கிடையாது. ஆனா டிமார்ட்ல வாங்குனது எல்லாமே கொஞ்சம் வந்து இதெல்லாமே வந்து 100 சம்திங் நெனைக்கிறேன். 149 தான் நெனைக்கிறேன். அப்புறம் இப்போ ஒரு செடி ஒண்ணு காட்டியிருப்பேன். அது எனக்கு ரொம்ப புடிச்ச செடி. ஆனா, அதுக்கு என்ன பேருன்னே எனக்கு தெரியல. இந்த விளாகுன்னு ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டிங்கில நர்சரி போன ஒரு வீடியோ காட்டியிருப்பேன். அப்போ வாங்குனது தான். நான் அதிலேயே சொல்லியிருப்பேன், நம்ம வீட்டுக்கு எது வந்தாலும் செத்து போயிடும்ன்ட்டு. ஆனா, இப்போ எல்லாருமே உயிரோட இருக்குங்க. என்ன தெரியல, ஒரு பாசிட்டிவிட்டி வைப் வந்துச்சா என்னன்னு தெரியல. இந்த ஒரு செடி மட்டும் நம்மக்கிட்ட பேசுற மாரியே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒண்ணு சொல்லிர்றேன். கீழ இருக்க அந்த ஆஷ் கலர் பிளான்டர் வந்து மீஷோல தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ரொம்ப 200 எவ்வளவோ கம்மி தான். ஆனா குவாலிட்டி நிஜமாவே சூப்பரா இருக்கு. செட் ஆஃப் 5 வந்துச்சு. அதுக்கு உள்ள ஒரு பிளாக் கலர் நான் காட்டியிருப்பேன். நீங்க பார்த்தீங்களான்னு தெரியல வீடியோல. பார்க்கலன்னா மறுபடியும் முன்னாடி போயிட்டு பார்த்துட்டு வாங்க. உண்மையா சொல்றேன், ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. கண்டிப்பா நான் லிங்க்க டிஸ்கிரிப்ஷன்ல குடுக்குறேன். இந்த செடி பேசுதுன்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கு வருவோம். என்ன பண்ணோன்னா, திடீர்னு காலையில உள்ள என்ட்ரி ஆகும்போதுமே அதுக்கு கிச்சன் உள்ள நம்ம என்ட்ரி ஆனாலே ஃபஸ்ட்டு அத தான் பார்க்குற மாரி இருக்கும். உள்ள பார்த்ததுமே அது தொங்கி போய் கிடக்கும். நான் நினைப்பேன், இன்னைக்கு ஏதாவது பூனை வந்து இது மேல விழுந்துச்சா? ஏன்னா நம்ம ஜன்னல் க்ளோஸ் பண்ணா கூட பூனை வேற வழியா வரும். செம ட்ரிக்கு நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க பூனைங்க எல்லாம். செடி மேல ஏதாவது விழுந்துச்சா? செடி ஏன் தொங்கி போய் கிடக்குதுன்னு பார்த்தா, எனக்கு ஒரு டைம் பயம் வந்துச்சு. ஏன் நல்லா வளர்ந்த செடி இப்படி தொங்கிடுச்சேன்னு சொல்லிட்டு, லைட்டா அதுக்கு மேல தண்ணி தெளிச்சு அந்த இலைய என் கையால தொடச்சி விட்டு, தண்ணி மட்டும் தான் தெளிச்சு விட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா நிமிர ஆரம்பிச்சுச்சு. ஒரு 1 டேலயே அது ஃபுல்லா நிமிர்ந்துச்சு. திடீர்னுட்டு அடிக்கடி தொங்கிடும். நம்மள கூப்பிடுற மாரியே இருக்கும். அது நம்மள கூப்பிட்டு நான் அந்த இலைய தடவி குடுத்துட்டே இருப்பேன். அந்த இருக்கிறது 3 இலை தான். ஆனா அந்த 3 இலைய அதில தண்ணி லைட்டா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு, அத தடவி குடுத்துக்கிட்டே இருப்பேனா, அதனாலேயே எனக்கு இப்பலாம் என்ன தோணுதுன்னா, டெய்லி அது வேணும்னே என்ன கூப்பிடுற மாரியே இருக்கு. எத்தன பேருக்கு ஃபீல் பண்றீங்க? இந்த மாரி செடி வச்சிருக்கவங்களுக்கு நெறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அது கூட ரிலேட்டடா பேசுற மாதிரி இருக்கும். நான் இப்ப தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் என்னதான் நம்மகிட்ட பேசுது, என்னதான் சொல்ல வருதுன்னு பார்ப்போம். ஃபைனலா நான் எல்லாமே கிளீன் பண்ணி, எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். இது எப்படி இருக்குதுன்றது கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா எனக்கு இது வசதியா இருக்கு. நான் அதனால எனக்கு ஏத்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதில ஏதாவது உங்களோட ஐடியா ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா மாத்த முடிஞ்சோம் அப்படின்னா, நான் கண்டிப்பா மாத்திக்கிறேன். இந்த கிச்சன்ல இருக்க நெறைய ஐட்டம்ஸ் வந்து நான் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணது இருக்கு. எதோட லிங்காச்சும் வேணும் அப்படின்னு இருந்தா கண்டிப்பா கேளுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்கு லிங்க் ஆட் பண்றேன். ஆனா நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி நான் எந்த லிங்க்கும் எதுலயும் ஆட் பண்ண மாட்டேன். உங்களுக்கு ஏதாவது புடிச்சிருந்துச்சு, வேணும் என்னோட கலெக்ஷன்ஸ் ஏதாவது புடிச்சிருக்குன்னா, நான் கண்டிப்பா கேளுங்க. உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் குடுக்குறேன். அப்புறம் இந்த செல்ஃப்ல இருக்க அந்த பாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது அக்ரிலிக் தான், பிளாஸ்டிக் கிடையாது. சரவணா ஸ்டோர்ல வாங்குறது. நான் எப்போல்லாம் அங்கே போறேனோ அப்பப்போ 2, 3 எடுத்துட்டு வந்துருவேன். மொத்தமா எதுவும் வாங்க மாட்டேன். அது செட் ஆஃப் 3, செட் ஆஃப் 5 அப்பப்போ போடுவாங்க. நான் அந்த டைம்ல எடுத்துட்டு வந்துறது தான். உள்ளே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கவரோட வச்சிருப்பேன். ஏன்ட்டு அது ஒரு டவுட் இருக்கும். டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அத நெக்ஸ்ட் வீடியோல நான் கிளியர் பண்றேன். நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பா வந்து க்ராசரி ஐட்டம்ஸ் வீடியோவா மேபி இருக்கலாம். தெரியல எப்படின்ட்டு. அந்த டைம்ல நான் கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கு ஏன் நான் கவரோட எல்லாமே வச்சிருக்கேன் அப்படின்றத நான் உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். ரொம்ப லேட் நைட் ஆயாச்சு. அதனால எனக்கு வந்து ஒரு தோசையும், ஹஸ்பண்ட் ஒரு தோசை கேட்டாரு. கூட கொஞ்சம் சாப்பாடும், முட்டை தொக்கும் இருந்துச்சு. அத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டாரு. அதனால இன்னைக்கு நைட்டு முடிஞ்சிச்சு. இதில என்ன ஒரு வருத்தமான விஷயம்னா, இவ்வளோ வேலை பண்ணேன்னா குளிக்கவே இல்ல. குளிக்காம தான் படுத்தேன். ஏன்னா தண்ணி வரல இன்னைக்கு. ஒரு 2 நாளாவே என்னன்னு தெரியல. எனக்கு தண்ணி வரல. எங்க பில்டிங்ல எல்லார் வீட்லயும் வரும். என் வீட்டுக்கு மட்டும் தான் இந்த மாரி அடிக்கடி எப்பயாச்சும் ஆகும். அதனால சரி காலையில கண்டிப்பா தண்ணி வந்துரும். அந்த டைம்ல குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு, கிளீன் பண்ண டயர்ட்ல அப்படியே போய் தூங்கியாச்சு. இது பிடிச்சிருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்க. அதே மாரி எவ்வளோ கிளீனிங் ஒர்க் பண்ணாலும், இந்த தண்ணி குடிக்கிற ஹேபிட்ட மட்டும் விட்டுறாதீங்க. தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க. அப்பதான் வந்து உங்க ஹெல்த்துக்கு நல்லது. புரியும்னு நெனைக்கிறேன்.
ஐயோ! அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த டிமார்ட்ல சர்க்கரையும் டீத்தூளும் வாங்குன ஜார் எவ்வளோ பிடிக்குன்றது நான் சொல்லல. கண்டிப்பா ஷார்ட்ஸ்ல சொல்றேன். அதுக்கப்புறம் இந்த கிச்சன் கிளீனிங் வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கும் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது எனக்கு ஏத்த மாரி தான் நான் மாத்தியிருக்கேன். இதில ஒண்ணும் இல்ல. கண்டிப்பா நீங்க ஏதாவது ஃபாலோ பண்ணுவீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ கம்மிங் சாட்டர்டே கண்டிப்பா வந்துருவேன். மண்டே டூ சண்டே எல்லா நாளுமே ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். பாருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க.